அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு மை சேனல். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இன்றைக்கி நம்ம அந்த சேனலில் பார்க்க போகிற வீடியோ நெத்திலி ஃப்ரை. பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். நம்ம வீட்டில் பொரிக்கிற மீனுக்கும் ஹோட்டலில் பொரிக்கிற மீனுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். அந்த கிறிஸ்பினஸ் மொறுமொறுப்பு வரலையேன்னு எத்தனையோ பேர் சந்தேகப்பட்டிருப்பாங்க. நம்ம வீட்டில் ஏன் வரல அப்படின்னு. உங்களுக்கு அந்த மொறுமொறுப்பு கிறிஸ்பினஸ் மீனில் வரணும்னா நாம் சொல்கிற மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஃப்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையான மொறுமொறுப்பான ஃபிஷ் ஃப்ரை கிடைக்கும். நம்ம இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு யூஸ் பண்ணியிருக்க மீன் நெத்திலி மீன். நெத்திலி மீன் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்பவே ருசியாக இருக்கும். வாங்க நம்ம கிச்சனுக்கு போய் அந்த நெத்திலி மீனை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு நெத்திலி மீன் ஒரு 15லேருந்து ஒரு 20 பீஸ் நெத்திலி மீன் எடுத்திருக்கேன். இது ஒரு மீடியம் சைஸ் நெத்திலி மீன். ரொம்ப பெருசும் கிடையாது, சின்னதும் கிடையாது. ஏன்னா நெத்திலி மீன் இந்த சைஸில் தான் மோஸ்ட்லி வரும். இதுக்கு நம்ம தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு மசாலாவுக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி யூஸ் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பொடி யூஸ் பண்ணுறேன். இது காஷ்மீரி சில்லி பொடி. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா நார்மல் சில்லி பொடி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்ன்ஃப்ளவர். இது கார்ன்ஃப்ளவர் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளவர்னால தான் அந்த மீனுக்கு உண்டான அந்த மொறுமொறுப்பு வரும். அப்புறமா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, இதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம கலர் பொடி ஆட் பண்ண போகிறோம். இது ஃபுட் கலர் பொடி தான். ஸோ அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மீனுக்கு உண்டான கலர் லைட்டாக கிடைக்கும். இதெல்லாம் ஆட் பண்ணக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு பேஸ்ட் பதத்தில் வரணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஜாஸ்தி விட்டுறக்கூடாது, கொஞ்சமாக விட்டால் போதும். இப்போ இந்த மாதிரி பேஸ்ட் பதம் வந்ததுக்கப்புறமாட்டு நம்ம மீனை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மீனில் எல்லா இடம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் அழுத்தி மிக்ஸ் பண்ணாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா மீன் நம்மளுக்கு உடஞ்சிடக்கூடாது. இது எல்லாம் நம்மளுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறமாட்டு இந்த மீனை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஃப்ரீசரில் நம்ம வச்சு எடுத்தோம்னா அந்த மசாலா அந்த மீனில் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இது ஒரு 10 நிமிஷம் நம்ம அந்த ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். இப்போ மீன் நம்மளுக்கு பொரிக்க ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு கடாய் போட்டு நல்லா ஃப்ரெஷ் எண்ணெய் விட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே மனமாகவும் ருசியாகவும் வேணும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம மீனை போட்டு எடுத்துக்கலாம். மீனை போடும்போது மொத்தமாக போடாமல் ஒரு 2 மீனாக போடுங்க. அப்போ தான் மீன் அந்த உடையாமல் நம்மளுக்கு அந்த மொறுமொறுப்போட கிடைக்கும். இதில் டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அதனால் எண்ணெய் மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. வீடியோவை கடைசி வரையும் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மீன் இப்ப நல்லா மொறு மொறுன்னு பொடிச்சு ரெடி பண்ணியாச்சு. பாருங்க எவ்வளோ அருமையா ரெடியா இருக்குதுன்னு. இந்த மாரி மறக்காம உங்க வீட்டு கிச்சன்ல ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.